ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் காக்கடைல் வந்து மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது 3 ட்ரிக்ஸ் வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட் என்னென்னா, அதோட வாய்க்கிட்ட இந்த மாதிரி எல்லோவாக இருக்கும். அப்படி இருந்தால் அது மேல். இது லைட் எல்லோவாக இருந்துச்சுன்னா அது ஃபீமேல். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா லூட்டிக்கு வந்து சீக்ஸ் வந்து டார்க் ஆரஞ்சாக இருக்குது. இதே ஃபீமேல்னால் அது லைட் ஆரஞ்சாக இருக்கும். அடுத்து நீங்கள் ஃபெதர்ஸ் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலராக லாஸ்ட்டில் இருக்க, அதாவது அதோட பெரிய விங் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதுலேருந்து அதோட ஃபெதர் ஒரு 6 ஃபெதர்ஸ் வரைக்கும் அந்த டாட்டாக இருந்துச்சுன்னா அது மேல். ஃபீமேல்னால் அந்த ஃபுல் ஃபெதர்ஸ்லேயும் அந்த டாட் தெரியும், அந்த எல்லோ டாட்ஸ் தெரியும். பேசிக்காக 6 months அபோவ் இருக்க காக்கடைலுக்கு தான் இந்த மாதிரி அப்பியரன்ஸ் வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. லூட்டிக்கு வந்து 7 monthsனால நான் எப்படி இருக்குன்னு நான் பார்த்தேன். அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக லாஸ்ட்லேருந்து ஒரு 7 ஃபெதர்ஸில் மட்டும் அந்த டாட்டாக இருந்துச்சு. அப்படின்னா மேல்னு சொன்னாங்க. ஃபீமேல்னால் ஃபுல்லாகவே வந்து அந்த கலர் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்கிறது பேபி பேர்டுக்கு. இதே அடல்ட்டாக மேலுக்கு கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆயிருமா, எந்த ஒரு டாட் இல்லாமல் கிளியரான விங்ஸாக இருக்குமா. இதே ஃபீமேலாக இருந்துச்சுன்னா இப்போது லூட்டிக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டாட்ஸ் வந்து அங்கங்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடல்ட் பேர்டுனா சுத்தமாக இருக்காது மேலுக்கு, ஃபீமேலுக்கு கொஞ்சமாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.